அடே இந்த ஏராவூரில் என்ன சரி கேஸுகள் போகுதாடா? ஏராவூரில் இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மனுஷர் அவங்களோட பாட்டுக்கு ஜப் செஞ்சு கொண்டு அவங்களோட வேலை வெட்டிட்டு செஞ்சு கொண்டு சத்தம் இல்லாமல் பாட்டில் நிற்காங்க. அப்போ அந்த ஞானசார அந்த பிக்கு செல்லுவர் வந்து அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று வச்சு சொன்னா அவர் அந்த கொல்லத்துக்கு இந்த எங்கேயோ ஜும்மா பள்ளி ஒன்றில் ஏராவூரில் போஸ்டர் பங்கு விட்டிக்காம் කොල්ලෝන්මනේ සල්ලි. එරාවූර් ප්‍රදේශයේ ඉඳලා කීප දෙනෙක් ආවා අපිව හමු වෙන්න. ඒ මුස්ලිම් සහෝදරයින්. ඒ උදවිය මතක් කළා හාමුදුරුවනේ ඔවුන් මා හමුවන්න පැමිණි දිනට සති දෙකකට විතර පෙර ආතුව එරාවූර් ප්‍රදේශයේ සියලුම පල්ලිවල මෙන්න මේ පත්‍රිකාව බෙදා හැරලා තිබුණා ජුම්මා දේශනා අවස්ථාවේදී. ජුම්මා දේශනාව කියන්නේ සියලු මුස්ලිම් ප්‍රජාව සිකුරාදා දිනේදී සහභාගී වන ආගමික මෙහෙය. ඒ ආගමික මෙහෙය අවස්ථාවේදී ඉස්ලාමීය ශරියා නීතියට අනුව ගලගොඩාත්තේ ඥානසාර තෙරුණුත් තරුණ ඒ මුස්ලිම් වරයාත් මරා දමන්න ගල්ගසා මරා දමන්න කියලා තමයි මේ පත්‍රිකාව බෙදලා තියෙන්නේ. இந்த அப்படி கொல்லத்துக்கு இந்த தாள் பங்கிட்டாக்கடா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சரி வரா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லி சரி வரல அதுகளை போலீஸிக்கு சிஐடிக்கு நீதி மூலமாக அந்த இதாக்கி இந்த பள்ளியில் அதை பங்கிட்டேன்னு சொல்லி சிம்பிளாக அது யார் பங்கிட்டு சொல்லி பிடிச்சி கொள்ளையிலுமே அவுட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சரி வரா காலத்துக்கு காலம் ஒவ்வொரு இந்த டாப்பிக்கை தூக்கி விடுதே இந்த இனவாதம் பிரகடனத்துக்கு அதே நடக்கிவத்தில் வேறொன்றும் இல்லையடா அதுதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சிம்பிளாக தேடி அடிக்கலுமே அப்படின்னு சொன்ன உண்மைன்னு சொன்னாங்க. அப்போ இன்னொரு சொன்ன அந்த சரியா சட்டத்துக்கு கீழே அந்த களத்தை வெட்டிக்காம் கையை வெட்டிக்காம் விரலை வெட்டிக்காம் மூக்கை வெட்டிக்காம் நிறைய பேருக்கு சரியா சட்டத்தில் இந்த தண்டனை கொடுத்திக்காமன்னு சொல்லி මේ මගේ අතේ තියෙනවා ලේඛනයක් ඔබ විශ්වාස කරන්න ශරියා නීතිය අනුව ආයේ මේ ලංකාවේ නීතිය නෙවෙයි මේ නැගෙනහිර පළාතේ මේක තියෙනවා මම හිතන්නේ ඒක 100කට ආසන්න ප්‍රමාණයක් නම් ශරියා නීතිය අනුව අත් කපපුවා බෙලි කපපුවා නහය කපපුවා කට කපපුවා මරපුවා ඔක්කොම ලේඛනේ තියෙනවා. ஸ்ரீலங்காவில் எங்கேண்டா அந்த மாதிரி சட்டம் உண்டு. அந்த மாதிரி சட்டம் இங்கே அரபு நாட்டுகள்ல இங்கே அந்த மாதிரி சட்டம் இல்லை. ஸ்ரீலங்காவாலே எல்லா மனுஷருக்கும் ஒரே ஒரு சட்டம் தான். அந்த கல்யாணம் அந்த விவாக திக்கசாத நீதி மட்டும்தான் எங்களுக்கு வினசாகு. அடுத்தது எல்லாம் அடிபுடி வெட்டு குத்து களவாண்டு கொலை மிரட்டல் கற்பழிப்பு எல்லாத்துக்குமே ஸ்ரீலங்காலிக்கு எல்லாருக்குமே ஒரே நீதி தான். அப்படி அங்கே இந்த வெட்டு கொத்து களத்து வெட்டுவது விரலை வெட்டுவது அப்படி ஒன்றும் நடந்து இல்லைடா. நீ இப்போ 24 மணி நேரமும் 365 நாளும் மனுஷன் கையிலெல்லாம் ஃபோனி கேடா. அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் எங்களுக்கும் கேள்விப்படுவேடா. போஸ்ட் ஒன்று பங்கிட்டேன்னு சொல்லி அவரை கொல்லத்துக்கு அது எங்களுக்கு அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு செல்ல காட்டியுமே தெரியவே. ஸ்ரீலங்காவில் எத்தனாயிரம் மீடியா ஆகி ஒன்றில் சரி அப்படி செல்லல. அடுத்து அதை ஃபோட்டோ அடித்து ஃபேஸ்புக்கில் சரி தாசரி ஒருத்தர் போடு அப்படி ஒன்று மெய்க்க ஈந்தாக்கு அப்படி ஒன்று சரி நான் காணலே. எங்கிட்ட சமூகமாக தான் இந்த நேரத்துக்கு இல்லைடா இந்த நாட்டுக்கு சேவை செஞ்ச ராஜ காலத்தில் ஈந்தே எவ்வளோ பெரிய சேவையில் செஞ்சிக்கு கொஞ்சம் காலத்துக்கு சரி மனுஷனை நிம்மதியாக நிற்கிறதுக்கு விடுதவே இல்லைடா. நீ எங்கேடா இந்த நாடு முன்னேறு இப்படியே போட எந்த அரசியல்வாதி வந்தாலும் இந்த இனவாதம் செல்லுத மதத்துக்கு இடையில சண்டையில் ஏதாச்சும் பிரச்சனையை தூண்ட வச்சா 100 வருஷத்துக்கும் இந்த நாடை நான் முன்னேறு இல்லை மச்சான். These nuts.